எங்கள் ஆசிரியர் சுந்தரராஜன் சார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த கொரோனாவுக்கு எதிரான சளி இருமல் வராமல் இருக்கிறதுக்கு சொன்ன மருத்துவ குறிப்பு இப்போ வீடியோக்குள்ள பார்க்கலாம். இஞ்சி மிளகு, இஞ்சியும் மிளகு இது ஆமா இஞ்சி மிளகு. இஞ்சி என்ன வேணும் அங்க இருக்கு, காயில இருக்கு. ஏலக்காய், சுக்கு, ஏலக்காய் சுக்கு, ஏலக்காயும் சுக்கு. என்ன சார்? பெருஞ்சீரகம். ஆமா, அதிமதுரம். என்னது? அதிமதுரம். ஓகே. கிராம்பு. கிராம்பு மட்டும், இது கிராம்பு. ஓகே. இஞ்சி போட்ட. அடுத்து வெத்தலை. படிக்கிறது ஒண்ணு எனக்கு சரியா படல. எத்தனை கூட வைப்போமா? 3 வைப்போமா? 2 வைப்போமா? 2 போதும். 2 போதும். இதை நச்சுக்கிட சொல்லணும். இந்தியா ஒரு இது மாதிரி ஆயிட்டோம். அமைதியா பெருஞ்சீரகம், ஏலக்காய், இஞ்சி, சுக்கு, மிளகு, சுக்கு சேர்த்துங்களா? யாரு அவ்வளவுதான். இஞ்சி சுக்கு சேர்த்தாச்சு, அதிமதுரம் சேர்த்தாச்சு, ஏலக்காய் சேர்த்தாச்சு, மிளகு சேர்த்தாச்சு, காம்பை கிள்ளியாச்சு. பாப்பா இருந்தா அப்படியே மேலு. சும்மா ஏலக்காய் அதையோட சேர்த்து மேலுங்க. அங்க மேல்றத எடுங்க. சொல்லுங்க சொல்லுங்க. இன்னுவா என்ன செய்யணும்? ஊற அப்படி எச்சிலோட சேர்ந்து முழுங்கணும். இங்கதான் இருக்கணும் பொருள். இதோட நன்மை என்ன? இது
சளி கட்டவே கட்டாது. ம் இருமல் வராது. சளி இருமல் அவன் சொல்லாமல் அந்த ரெண்டும் இருக்காது. வராது. எதிர்ப்பு சக்தி